வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்ஆர் டிவிஸ் தமிழ் சேனல். நான் எஸ்ஆர் டிவிஸ். இந்த வீடியோவில் நம்ம வந்து 1,50,000 உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன காம்பனன்ட்ஸ் பிசி பில்ட் பண்ண வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவாக நம்ம வந்து 1,20,000 பிசி பில்ட் காம்பனன்ட்ஸ் வந்து போட்டிருப்போம். பார்க்கலன்னா இங்கே ஒரு ஐ கார்டு கொடுக்குறேன், டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதுக்குனால நம்ம வந்து 1,30,000 40,000 ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பனன்ட்ஸோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருது இந்த இடத்துல இருந்து. அதாவது 1,20,000 நம்மளுக்கு காம்பனன்ட்ஸ் ப்ரைஸ்லாம் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. அதனால் நம்ம வந்து 10,000 டிஃப்ரென்ஸில் வந்து வீடியோஸ் மேக் பண்ண முடியல. அதனால தான் 1,50,000 அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது மூலமாக உங்களுக்கு வந்து யார் யார் இந்த பிசி வாங்கலாம், என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், என்னென்ன காம்பனன்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் 1,50,000 அதோட ப்ரைஸ், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பார்ப்போம். ஸோ லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போகிற வீடியோக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து techmartunbox.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்லேருந்து எல்லா ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருவோம், ப்ரைஸிங்ஸ் பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நான் சூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் பர்பஸ் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த 1,50,000 ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவோம். பிகாஸ் வந்து நீங்கள் காம்பனன்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்கே எவ்வளோக்கு எவ்வளோ எஃபிஷியண்ட்டான காம்பனன்ட் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சூஸ் பண்ணவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எதனால் அப்படின்றது காம்பனன்ட்ஸ் பார்த்துட்டு பிறகு நம்ம வந்து பேசுவோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு மதர் போர்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்ம மதர் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா MSIயோட MPG X570 கேமிங் ஏஜ் ஒய்ஃபை அப்படிங்கிற ஒரு மதர் போர்டு. ஸோ இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500. இதை சூஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. இதில் ஒய்ஃபை ப்ளூடூத் இன்பில்ட்டாகவே இருக்குது நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்க் சூப்பராகவே இருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு தேவையான போர்ட்ஸ் இருக்குது, கேப்சர் கார்டு, அப்புறம் சவுண்ட் கார்டு, 2 கிராஃபிக் கார்டு, அந்த மாதிரி போட தேவையான போர்ட்ஸ் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு USB நார்மல் USB கொடுத்துருக்காங்க, 3.0 இருக்குது. அப்புறம் USB டைப் C இருக்குது நம்மளுக்கு. ஸோ ஆடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 பின்ஸ் இருக்குது, 5 பின் ஆடியோ தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான மதர் போர்டு. அதனால தான் நம்ம வந்து இதுக்கு போனோம். இதோட கம்மியாக கூட நம்ம போயிருக்கலாம், பட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம இழக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் இந்த மதர் போர்டு பண்ணோம். ஸோ பில்டு கொஞ்சம் பெருசு, மதர் போர்டும் கொஞ்சம் நல்ல மதர் போர்டாகவே வாங்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். அடுத்ததாக இங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் அப்படின்னே சொல்லலாம். பிகாஸ் Ryzen 9 3900X வாங்கியிருக்கும். ஸோ இதை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு 12 கோர் ப்ராசஸர். ஸோ 12 கோர் 24 த்ரெட் ப்ராசஸர். இதோட பேஸ் கிளாக் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 3.8 GHz. ஸோ ஒன் ஆஃப் த மேசிவ் ப்ராசஸர், டெஸ்க்டாப் ப்ராசஸரில் 12 கோர் கிடைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். பிகாஸ் வந்து நம்மளுக்கு வந்து இன்டெல் தரப்பில் போனோம்னா நமக்கு 8 கோருக்கே இந்த ப்ரைஸ் வந்து நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸருக்கு. அதுவும் இல்லாமல் இதில் வந்து ஒர்க் ஸ்டேஷன் போனால் தான் நம்மளுக்கு வந்து 12 கோர் ப்ராசஸர்லாம் முன்னாடி கிடச்சிட்டு இருந்துச்சு, லைக் த்ரெட்ரிப்பர் அந்த மாதிரி இதுக்கு தான். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்க்டாப் ப்ராசஸருக்கு 12 கோர் அப்படின்னா இமேஜின் பண்ணி பாருங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா 3950Xன்னு ஒன்று இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா 16 கோர். ஸோ நம்மளுக்கு இந்த பில்டு 12 கோரே வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். அடுத்ததாக நம்ம வந்து ஜோட்டாக்லேருந்து GeForce RTX 2070 சூப்பர் கார்டு வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 40,000 ரொம்பவே ஒரு வர்த்தான கார்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2070 சூப்பர் எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து யூஸ் பண்ணி பார்த்தா தான் ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும். பிகாஸ் 4Kயில் வந்து நீங்கள் அல்ட்ராவில் வச்ச கேம்ஸ் எல்லாம் நல்லாவே விளாட்லாம் தாராளமாக. பிகாஸ் பார்த்தீங்கன்னா 12 கோர் ப்ராசஸர், அப்புறம் 2070 சூப்பர் இப்போ இருக்கிற லைன்லேயே வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட்டான டெஸ்க்டாப் கிராஃபிக் கார்டு இது. ஸோ வந்து டெஃபினட்டாக அது வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். ஸோ பெருசாக இதை பற்றி எதுவும் சொல்கிறது கிடையாது. பிகாஸ் வந்து இதை பற்றி யூஸ் பண்ணிங்கனாவே தெரிஞ்சிடும் இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் வந்து இது இப்போ நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் கிடையாது. அடுத்ததாக நம்மளோட G-Skill Trident Desert RGB 16GB கிட் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து 2 கிட் நம்ம வாங்கியிருக்கோம், 16GB ஸோ 8/4 நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஓவராலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 20,000 ஆயிடுச்சு இந்த இது RGBக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆன்டெக்லேருந்து Neptune 240 ARGB கூலர் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ 7,000 ரூபாய் இந்த கூலர் கிட்டத்தட்ட. இந்த கூலரோட பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லா டைப் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸும் சப்போர்ட், அதாவது லைட்டிங் சாஃப்ட்வேர் சப்போர்ட் பண்ணும். RGB ஃபியூஷன், ஜிகாபைட், இது மிஸ்டிக் லைட், MSI இது, ஆராசிங்க், ஏசூஸ், அந்த மாதிரி எல்லா சாஃப்ட்வேரும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு
அற்புதமான ஒரு விலையில் இந்த கூலர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டெக் கம்பெனி வளர்ந்துட்டே இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து சூஸ் பண்ணோம். பெருசாக ஒரு டிஃபெக்ட்டும் இதில் இருக்காது. அடுத்ததாக நம்மளோட சாம்சங்கோட 1 TB SSD நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து 860 QO. ஸோ நான் 9700 ஒரு கம்மியான SSD வேணும்னு பார்த்தோம். பட் வந்து இது விலை மட்டும்தான் கம்மியாக தவிர பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்காது. ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து தாராளமான சாட்டிஸ்ஃபைங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். எதனால் மெயினாக SSD போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4K ஒர்க்ஸ் நிறையா பண்ணும்போது ஸ்டட்டர் ஆகாமல் இருக்கணும். அதனால தான் SSD போனோம். அடுத்ததாக நம்ம வந்து காஷியர்லேருந்து RMX சீரீஸ்லேருந்து RM850X அப்படிங்கிற ஒரு பவர் சப்ளை சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இது வந்து 80+ கோல்ட் ரேட்டட் பவர் சப்ளை, ஃபுல்லி மாட்யூலர் பவர் சப்ளை. ஸோ வந்து டீசெண்டான ஒரு கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். பிகாஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவையான கேபிள்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபியூச்சரில் வேறு ஏதாவது RGB ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக இந்த பவர் சப்ளை சப்போர்ட் பண்ணும். அதனால தான் இந்த பவர் சப்ளை வந்து சூஸ் பண்ணோம். 2 RTX கார்டு கூட நீங்கள் இந்த பவர் சப்ளையில் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். தாராளமாக எந்த பிரச்சனையும் வராது. அதாக MSIலேருந்து ஒரு கேபினட் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம், மேக்வேப்பிரிக் அப்படின்ட்டு. ஸோ இந்த கேபினட் வந்து 5300 பட் ரொம்பவே டீசெண்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து லைட்டிங் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஸோ ஒரு அளவுக்கு டீசெண்டான லைட்டிங். உள்ளேயும் எல்லாமே கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண எல்லாமே நல்லா சப்போர்ட்டடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓவரால் லுக்குமே வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்குது. அதனால தான் ஒரு டீசென்ட் லுக் கொடுக்குமே அப்படின்னு தான் நம்ம வந்து சூஸ் பண்ணோம். இதில் வந்து நம்ம கேப்சர் கார்டு எதுவுமே ஆட் பண்ணலை நம்ம. ஸோ கேப்சர் கார்டெலாம் வேணும்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக டெஃபினட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரீம் பண்ணுறவங்க இவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக கேப்சர் கார்டு ஒன்று தனியாக வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ரேமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 20,400 கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் 32 GBக்கு. ஸோ பெஸ்ட்டான ரேம் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து SSDக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,000 9,700. அப்புறம் நம்மளோட RTX 2070 சூப்பருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 40,000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நம்மளோட ப்ராசஸருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், 42,000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கூலர் வந்து மஸ்ட், இது வாங்கிடுங்க. டெஃபினட்டாக கூலர் வேணும். ஒரு 7,000. இந்த கூலர் தான் வாங்கணும் இல்லை, நீங்கள் எதை வேணாலும் வாங்கிக்கலாம், உங்கள் இஷ்டம். அப்புறம் வந்து நம்ம பவர் சப்ளை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 8,000 கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் பவர் சப்ளைக்கு. பெஸ்ட் பவர் சப்ளை தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் கேபினெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தான் 5,000 கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம மதர் போர்டுக்கு 90,000 கிட்ட நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஓவராலாக ப்ரைஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து 1,50,000 கொஞ்சம் மேலே இருக்கும். பட் டெஃபினட்டாக வந்து இந்த இஷ்யூக்கு அப்புறம் இந்த ப்ரைஸ் வந்து குறையும். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ காம்பனன்ட்ஸ் பார்த்த வரைக்கும் நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க 12 கோர் ப்ராசஸருக்கு நம்ம வந்து போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சில இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா i7 இன்டலோட i7 9700K, அப்புறம் i9 9900Kலாம் அவாய்ட் பண்ணியிருப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸுக்கு எடுத்த ஒரு வேல்யூ வந்து அதில் கிடைக்கல அப்படிங்கிறது தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு ரீசன். பிகாஸ் வந்து நம்மளுக்கு அந்த ப்ரைஸில் வேறு ஒரு அதோட பெட்டரான ஒரு சப்ஸ்டியூட் இருக்கும்போது நம்ம எதுக்கு அதுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நான் வந்து அந்த காம்பனன்ஸ் போல். Ryzen 9 3900X ப்ராசஸர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 12 கோர் 24 த்ரெட் ப்ராசஸர். ஸோ பேஸ் கிளாக் ஃப்ரீக்வன்சியே 3.8 GHz வரைக்கும் போகுது. இந்த ப்ராசஸர் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து கேமிங், எடிட்டிங், அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஸ்டேஷனாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் டெஃபினட்டாக. பிகாஸ் 12 கோர் இமேஜின் பண்ணி பாருங்கள், எடிட்டிங்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு. எடிட் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு ஃபினிஷ்டு அவுட்புட் வந்து சூப்பராகவே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் சீக்கிரமாக எடிட் ஆகிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் AMD ஆல்ரெடி எடிட்டிங்க்கு ரொம்ப பேர் போனது. அதே மாதிரி கேமிங் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேமிங்கும் ஸ்ட்ரீமிங்கும் பண்ணால் உங்களுக்கு கோர்ஸ் தான் முக்கியம். ஸோ யாராவது ஸ்ட்ரீமர்ஸ் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு PC பில்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீமிங்க்கு இதில் வந்து கேப்சர் கார்டு வந்து நான் இன்க்ளூட் பண்ணலை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த வெப்சைட்டில் கேப்சர் கார்டு இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. ஸோ கேப்சர் கார்டெலாம் போடணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு 10,000 ஸ்பெண்ட் பண்ணி எல்காட்ட ஒரு 4K 60 FPS கேப்சர் கார்டு வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பிகாஸ் அதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்லாட் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம வந்து இதை வந்து மதர் போர்டெலாம் சூஸ் பண்ணணும். ஸோ அந்த நம்ம சூஸ் பண்ணியிருக்க மதர் போர்டு, அதாவது MSIயோட X570 கேமிங் எட்ஜ் மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஆன ஸ்லாட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து 2 கிராஃபிக் கார்டு போட்டிங்கன்னா அதுக்கும் ஸ்லாட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து கேப்சர் கார்டு இல்லை வந்து வீடியோ கார்டு, சவுண்ட் கார்டு, அந்த மாதிரி எதை ஆட் பண்ணனாலும் நம்மளுக்கு வந்து ஸ்லாட்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அந்த மதர் போர்டுக்கு போனதுக்கு முக்கியமான காரணம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கிராஃபிக் கார்டில் பார்த்தீங்கன்னா GTXோட RTXோட 2070 சூப்பர் தான் சூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு கம்மி பட்ஜெட்டில் இருக்கிற நம்மளுக்கு ஒரு கிராஃபிக் கார்டு. பிகாஸ் 40,000 2070 சூப்பருக்கு ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட் தான். பட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சது. அதனால தான் நம்ம வந்து இதை போட்டிருக்கோம். எதனால நான் வந்து இதில் வந்து Ryzen 7 வச்சுட்டு நம்ம வந்து 2080 போல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பட்ஜெட் தான். நம்மளுக்கு வந்து 50,000 வந்து நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணல. பிகாஸ் பார்த்தீங்கன்னா Ryzen
லைக் வந்து RTX 2080 சூப்பருக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்பவே ஹை ஆகுது. பிகாஸ் 67,000 ரூபாய் அந்த கிராஃபிக் கார்டு வருது. கிட்டத்தட்ட 27,000 ரூபாய் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இங்கேயே நம்மளுக்கு வந்தது. அதனால தான் வந்து இதே கிராஃபிக் கார்டில் இருந்தோம் நம்ம. அதாவது 2070 சூப்பரே நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பெஸ்ட்டான ஒரு கிராஃபிக் கார்டு தான், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இல்லை எனக்கு வந்து 12 கோர் தேவைப்படாது அப்படின்னு, ஏன்னா வந்து சில பேருக்கு தெரியும் உங்களுக்கு உங்களோட ஒர்க்குக்கு வந்து அவ்வளோ தேவைப்படாது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம், அதாவது கேமிங் பண்ணுறீங்க அந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா Ryzen 7க்கு போயிட்டு நீங்கள் வந்து கிராஃபிக் கார்டு வந்து 2080 கூட தாராளமாக போய்க்கலாம். பட் வெறும் 2080 போகாதீங்க, சூப்பர் இல்லை 2080 Tiக்கு போங்க. பிகாஸ் வந்து வெறும் 2080 வந்து சூப்பரோட ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆன எஃபிஷியன்சி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வந்து பெட்டரான ஆப்ஷன் கிடையாது. அதனால தான் சூப்பருக்கு இல்லை டிஐக்கு போங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணியிருக்க ரேம் பார்த்தீங்கன்னா 32 GB வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 8 GB 8 GB நம்ம வந்து இதில் போட்டிருப்போம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு போதுமான ஒரு அளவுக்கு ரேம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எடிட்டிங் ஆகட்டும் இல்லை வந்து கேமிங் ஆகட்டும் தாராளமாக எல்லா கேம்ஸும் சப்போர்ட் பண்ணும், எல்லா எடிட்டிங் ஒர்க்ஸும் சப்போர்ட் பண்ணும் இந்த சிஸ்டமில். அதுக்கு தேவையான ரேம் தான் போட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 6GB ரேம் போட்டிருக்கும். பிகாஸ் இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு பட்ஜெட்டில் பண்ணும்போது 6GB இல்லைனா எப்படி டெஃபினட்டாக வந்து பார்க்கும்போதும் ஒரு ப்ளசண்ட்டான என்விரான்மெண்ட் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த MSIயோட சாஃப்ட்வேர் இருக்குது நம்மளுக்கு, லைட் சாஃப்ட்வேர். ஸோ அது மூலமாக நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். என்னென்ன வந்து நம்ம வந்து வேணும் அப்படிங்கிறத வந்து பர்டிகுலர், அதாவது இண்டிவிஜுவல் அட்ரஸபிள் LEDs தான் இதில் எல்லாத்துலேயும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மிஸ்டிக் லைட்டிங் மூலமாக நீங்கள் வந்து எதை என்னென்ன கலரில் எரியணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்ம கூலர்லேயும் பார்த்தீங்கன்னா அதே ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கூலரில் இருக்கிற ஃபேனையும். ஸோ ஓவராலாக நம்ம வந்து பில்ட் பண்ணி முடிக்கும் போது தான் இதோட அழகு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லா காம்பனன்ட்ஸும் சூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கேஸும் பார்த்தீங்கன்னா MSIலேருந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி SSD பார்த்தீங்கன்னா 1 TB நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். எதனால் HDD போல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எடிட்டர்ஸ் தான் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் 4K எடிட்டிங் ஒர்க்ஸ்லாம் தாராளமாக பண்ணலாம். அந்த மாதிரி 4K எடிட்டிங் ஒர்க்ஸ் பண்ணும்போது நமக்கு மெமரி ஸ்பீடாக இருந்தால் தான் எடிட்டிங் அப்போது எந்த லேகும் இல்லாத இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சாம்சங் வந்து 860 QO வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன் ஆஃப் த ஒரு பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். பட் இதோட பெஸ்ட்டான இதெல்லாம் இருக்குது SSDலாம். ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் ப்ரைஸியாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இதை சூஸ் பண்ணோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான வேல்யூ இந்த சிஸ்டம்லேருந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் பில்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,80,000 இருக்கும். அதுக்கு அடுத்தது 2 lakhs நம்ம வந்து பில்ட் பண்ணுவோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூட்டபுளான காம்போனன்ட்ஸ் தான் இன்க்ளூட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபியூச்சரில் வரும். டெஃபினட்டாக அதுக்காக வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவும் நம்மளுக்கு மேக் பண்ண வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். பிகாஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பிசி பில்லில் தான் வந்து நிறையா டவுட்ஸ் இருந்திருக்கு. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு சீரிஸ் ஆரம்பித்து சீரிஸ் வந்து நிறையா போட்டுட்டு இருந்திருக்கேன். பிகாஸ் யாருக்கும் டவுட் வரக்கூடாது, உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதை வந்து நான் வந்து அதாவது சூஸ் பண்ண காம்பனன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே யோசித்து நான் வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ரிசர்ச் பண்ணி அதோட பெஞ்ச் மார்க்ஸ் பார்த்து தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து டெஃபினட்டாக கீழே கொடுக்கலாம். பட் வந்து இதில் வந்து இதை நீங்கள் தப்பாக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லாதீங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நான் ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட காலையிலேருந்து நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. காலையிலேருந்து நான் ஈவினிங் வரைக்கும் இந்த காம்பனன்ட்ஸ் பற்றி தான் ரிசர்ச் பண்ணியிருந்தேன். பிகாஸ் இன்டலோட i9 போகலாமா இல்லை வந்து ரைசனுக்கு போகலாமா, 12 கோர் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு தெரியும். பிகாஸ் வந்து நான் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சிஸ்டம்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸோடது. அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் அவங்களாம் மேஜராக ஃபேஸ் பண்ணுற சில ப்ராப்ளம்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்டீம் பண்ணும்போது எனக்கு குவாலிட்டி ஒழுங்காக வரல, எடிட் பண்ணும்போது எனக்கு ஒழுங்காக எடிட் ஆகலை. அதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கிராஃபிக் கார்டுனால டெஃபினட்டாக கிடையாது, உங்கள் கோர்னால தான். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கோர் ஜாஸ்தியாக இருக்கும் அவ்வளோக்கு எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து 12 கோருக்கு போனது. டெஃபினட்டாக நீங்கள் இந்த சிஸ்டம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கான்ஃபிகர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. இன்ஸ்டாகிராமில் ஏதாவது டவுட் இருந்தால் என்னை வந்து கேட்கலாம், மெசேஜ் பண்ணி கேட்கலாம். ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் டெக் அப்டேட்ஸ் நிறையா வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.